டாக்கி லாவண்யா. நீங்கள் நிறைய இந்த டெய்லர் மிஷினை பற்றி போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் பிஃபோர் லாக்டவுனு ஆஃப்டர் லாக்டவுனோட ப்ரைஸ் என்ன, இப்போ நியூ லான்ச் என்னெல்லாம் மிஷின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்புக்குள்ளே போகிறேன் நான். அவங்க என்ன மாதிரி மாடல்ஸ் காமிக்கிறாங்க, அதோட ப்ரைஸ் என்ன, அது எப்போ லான்ச் ஆனது, அது வந்து வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறது கரெக்டாக இல்லை கமர்ஷியல் பர்பஸ் கரெக்டாக அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் ஐகான்ஸை கிளிக் வந்து ஷாப்போட ஓனர் இருக்கார், அவர்கிட்ட நம்ம கேட்கலாம் இதோட டீட்டெயில்ஸை பற்றி. ஷாப் எத்தனை வருஷமாக இருக்குங்க? 25 years இருக்காங்க. 25 இயர்ஸாக இருக்குங்களா? ஓகே. என்ன டைப்பான மிஷின்ஸில் வச்சுருக்கீங்க நீங்கள்? ஆர்டினரி மிஷின், ஜிக்ஜாக் மிஷின், எம்ப்ராய்டிங் மிஷின், எல்லாம் ஆல் டைப் கமர்ஷியல் டொமஸ்டிக் எல்லா மிஷின் இருக்கு. எல்லா கம்பெனியும் இருக்கு. உஷா, மெரிட், நந்தி, மோதி, மாஸ்டர், சிங்கர் எல்லா கம்பெனியும் இருக்கு. நீங்க சர்வீஸும் பண்ணிப்பீங்க? சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே பண்ணுறோம். சரி, நான் வீடியோக்குள்ளே போயிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கூட வந்து கைட் பண்ண போகிறாரு. உங்கள் நேம் சொல்லுங்கள். என் பேர் வந்து மகேந்தர். மகேந்தர். ஆமாம். ஓகே. எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க? 12 years ஆயிடுச்சு. 12 இயர்ஸா இங்கே தான் இருக்கீங்க? ஆமாம். ஓகே. அப்படின்னா உங்களுக்கு மிஷினை பற்றி எல்லாமே டீட்டெயில்ஸ் தெரியும்? ஆமாம், தெரியும். சரி, ஓகே. எங்களுக்கு மிஷினை பற்றி ஒவ்வொன்றா சொல்லுங்கள். அது ரேட் என்ன, அது கமர்ஷியல் யூஸ் பண்ணலாமா, ஹோம் யூஸ் பண்ணலாமான்னு சொல்லுங்கள். ஸ்டார்டிங் வந்து இந்த பிளாக் கலர் மிஷின் இருக்கு, சின்ன மிஷின். இது வந்து ஸ்டிச்சிங் மட்டும் தான், ஃபார் ஹோம் யூஸ் மட்டும் தான். அது ரேட் வந்து 6800 வரும் உஷா கம்பெனி. இதில் சேம் வந்து மெரிட் கம்பெனி இருக்குது. இது வந்து 6.3 வரும் இந்த மாடலில். இது வந்து பேசிக் மாடல் தான், ஓன்லி ஸ்டிச்சிங் மட்டும் தான் பண்ண முடியும். இது அடுத்த சைஸ்னா அந்த பெரிய மிஷினுக்கு பாருங்கள், மெரிட். இதில் வந்து கமர்ஷியல் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது கமர்ஷியல் பர்பஸ். ஆமாம், கமர்ஷியல் யூஸ். இது வந்து ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணிக்கலாம், கமர்ஷியல் யூஸ். ப்ளஸ் வந்து இது ரஃப் பண்ணுறது இருக்கு இங்கே. இது அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து தையல் பெருசு சின்னது பண்ணுறது. இது ஃபார் கமர்ஷியல் யூஸ். இது மெரிட் மிஷின் பெருசு. ஓகே. இது அட்வான்ஸ் லெவல் இல்ல? எல்லா கிளாத்துமே? ஆமாம், எல்லா கிளாத் தைக்கலாம். பனியன் கிளாத், மோட்டர் கிளாத், ஜீன்ஸ் பேண்ட் எல்லாமே தைக்கலாம். இது என்ன பிரைஸ் வருது? இது வந்து 9.8 வரும் மெரிட். 9.8. ஆமாம், பெரிய மிஷின். டிஸ்கவுண்ட் ஏதாவது இருக்குங்களா? இல்ல டிஸ்கவுண்ட் இருக்கு, அது நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. இது வந்து சின்னது உஷா கம்பெனிது. இது வந்து பேசிக் மாடல் தான், ஓன்லி ஸ்டிச்சிங் மட்டும் தான் வரும். அந்த அடுத்த சைடு வந்து இது இருக்கு, ஓவர்லாக்கு, உஷா ஓவர்லாக்கு. இதில் வந்து 7.5 வரும் ரேட்டு. இதில் சேம் மெரிட் இருக்குது. மெரிட் வந்து உங்களுக்கு 7200 வரும் ரேட்டு. இது வந்து கம்பெனி டிஃப்ரென்ஸ். உஷா இது மெரிட்டு. இதில் பூனம் இருக்குது, சந்தன் இருக்குது, கம்பெனி வேறு இருக்குது. இந்த எடுத்திங்கன்னா இங்கே ஜிக்ஜாக் மிஷின் இருக்குது பாருங்கள். இந்த ஜிக்ஜாக் மிஷின்னு, இது ஜிக்ஜாக் மிஷின் இருக்குது. ஜிக்ஜாக் மிஷின்னு இது வந்து ரால்ஸ் அண்ட் மிஷின்னா இதில் வந்து ஸ்டிச்சிங், ஜிக்ஜாக், சாரி பிக்கோ, எம்ப்ராய்டிங் மட்டும் இது நல்லாயிருக்கு. அந்த அடுத்த சைடு வந்து பிரதர் இருக்குது, இது மாஸ்டர் இருக்குது, பெரிய மிஷின். இது வந்து டொமஸ்டிக் ப்ரப்போஸ். இது கமர்ஷியல் யூஸ். இதெல்லாம் அதில் இது மாஸ்டர் கம்பெனி. இது நல்லாயிருக்கும். இது வந்து 1 year வாரண்ட்டி இருக்குது. இது வந்து ரேட்டு வந்து உங்களுக்கு 7.5 ப்ளஸ் மோட்டர் சேர்த்திங்கன்னா 9.5 வரும் இந்த கம்பெனி. ஆமாம். அடுத்த இருக்க பாருங்கள், மெரிட் இருக்குது. ஜிக்ஜாக் ப்ளஸ் சாரி பிக்கோ பண்ணிக்கலாம், சாரி ஃபால்ஸ் வச்சுக்கலாம், ப்ளஸ் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணிக்கலாம். இந்த ரேட் வந்து 10.8 வரும். அடுத்த சைடு வந்து இது ஜாக் F4 இருக்குது. ஜாக் F4 இது வந்து ஃபார் கமர்ஷியல் யூஸு. இது ரேட் வந்து 22,000 வரும். அதில் சேம் கீழே ப்ரஷ் Q5 இருக்குது. இது வந்து ரேட் வந்து 24,000 வரும். இது ஜாக்கிங் கம்பெனி இருக்குது. இது வந்து உங்களுக்கு ரேட் வந்து இது இந்த எல்லாமே வந்து ஜிக்ஸாக்கோடவே வருதுங்களா, இல்லை நார்மல் ஸ்டிச்சிங் மட்டும்? கமர்ஷியல் யூஸ் ஃபார் கார்மெண்ட்ஸ் டைப். இது வந்து ஓவர்லாக், 5 thread ஓவர்லாக்கு. இது வந்து ஜாக்கிங் கம்பெனி இருக்குது. இது வந்து உங்களுக்கு லைட்டிங் இருக்குது, ப்ளஸ் வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் கம்மி ஜாஸ்தி கூட பண்ணிக்கலாம். இது வந்து லேட்டஸ்ட் மாடல் இப்போது. இது வந்து 28,000 வரும் உங்களுக்கு. இல்லை ஓவர்லாக், 4 thread ஓவர்லாக். அதில் 2-3 thread இருக்குது, 4 thread இருக்குது, 5 thread இருக்குது, 7 thread இருக்குது. இதில் 3 மாடல்ஸ் இருக்குது. வந்து எடுத்திங்கன்னா இந்த மாடல் இருக்குது பாருங்கள், ஜெனோமி, உஷா ஜெனோமி மைக் ஸ்டிச் பின்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு 35 டிசைன்ஸ் வரும். இங்கே
ஓகே 35 டிசைன்ஸ் ஆமாம் ஆமாம் இது வந்து ஃபார் ஹோம் யூஸ் மட்டும் தான். ஹோம் யூஸ்க்கு மட்டும். ஹோம் யூஸ் மட்டும் இது வந்து ஸ்டிச்சிங் ஜிக்ஜாக் ஒரு 35 டிசைன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, அதாவது எம்ப்ராய்டிங்லேயே வந்து 35 டிசைன்ஸ் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாங்கிறாங்க. இது ஒன்லி ஃபார் ஹோம் பேஸ்டுக்காக மட்டும், இது வந்து கமர்ஷியலுக்கு வந்து ஆகாதுங்கிறாங்க. மேலே இருக்க அது ஸ்விட்ச் குயின்னு மேலே இருக்கு பாருங்க, அதை பற்றின இது வந்து இந்த மாடல் வந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க உஷாவில் வந்து. இந்த இயர் தான் லான்ச் பண்ணாங்களா? இந்த இயர் தான் இது லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த மாடல். இந்த மாடல் வந்து இங்கே இருக்கு பாருங்க. இப்போ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து இது இருக்க ஸ்டிச் குயின் மாடல். இது வந்து ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணிக்கலாம், ப்ளஸ் சாரீ பிக்கப் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து ரஃபிங் இருக்குது இதில், ப்ளஸ் வந்து 2-in-1 யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஸ்டாண்ட் வரும். 2-in-1 கரண்ட் ரஃபிங்னா பின்னாடி முன்னாடி லாக் பண்ணுவாங்க ஸ்டிச்சிங். இது மட்டும் தான். இதுக்கு வந்து கூட வந்து ஸ்டாண்ட் வரும். இது இதோட ஸ்டாண்ட் வித் ஸ்டாண்ட். ஆமாம், வித் ஸ்டாண்டு. கரண்ட் இல்லாம்போது 2-in-1 யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிரதர் கம்பெனி. இதில் வந்து ஸ்டிச்சிங் ஜிக்ஸாக் மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கலாம். ஜிக்ஸாக் மட்டும். ஆமாம், ஸ்டிச்சிங் ஜிக்ஸாக் மட்டும். ஸ்டிச்சிங்கும் ஜிக்ஸாக். ஆமாம். இது என்ன ரேட் வருது? இது வந்து 9.8 வரும். 9.8 ஸ்டாண்ட் வருதா இல்லை டேபிள் டாப் தான். இது எல்லாமே டேபிள் டாப் மிஷின். இது ஒயிட் கலர் மிஷின் வந்து எல்லாமே டேபிள் டாப் மிஷின் தான். இது வந்து பிரதர் கம்பெனி. இது வந்து உஷா கம்பெனி. இது ட்ரீம் ஸ்டிச் மாடல் பேசிக்கு டேபிள் டாப்பில். இது வந்து ஸ்டிச்சிங் ஜிக்ஸாகு சாரி பிக்கப் பண்ணிக்கலாம் இதில். அது அடுத்து வந்து 21 டிசைன்ஸ் இருக்குது இதில். உஷா அலூர் டிலக்ஸ் மாடலு. ஒயிட் மிஷினில் வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக் நூல் போடுறது ஆட்டோமேட்டிக் இருக்குது. ஊசிக்குள்ளே போடுறீங்களா, சைடில் வந்து த்ரெட் கட்டர் இருக்கும். இதில் வந்து பட்டன் நூல் வச்சுக்கலாம், சாரீ பிக்கப் பண்ணிக்கலாம், எல்லா டிசைன்ஸ் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாடல் வந்து இது இருக்கு. ஒன் ஸ்டிச் ப்ளஸ் புது மாடலு 36 டிசைன்ஸ் வரும். இது வந்து பெட்டிகோட் பார்டர் அந்த மாதிரி எல்லாமே தைக்கலாம் நீங்கள். இது வந்து 57 டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து ஸ்டிச் மேஜிக் மாடல். இது வந்து 57 டிசைன்ஸ். ரேட் வந்து உங்களுக்கு 21,000 வரும். இது ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்? ஸ்டார்டிங் ரேட் வந்து இது 9.8 வரும். 9.8 இருந்து மேக்ஸிமம் வந்து 22 வரைக்கும் இருக்குது. 22 வரைக்கும் இருக்குது. இந்த டேபிள் டாப் மட்டும். இது எல்லாமே டேபிள் டாப். இதுக்கு வந்து டேபிள் வித் டேபிள் வராது. இது நம்ம வந்து டேபிள் மேலே வச்சு நம்ம வந்து இது வந்து ஸ்டிச் பண்ணணும். இது ஆக்சுவலாக அடுத்தது இது வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ். இந்த இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் உஷா கம்பெனி. இது வந்து லைட்டிங் இருக்குது, ப்ளஸ் வந்து பவர் சேவ். பவர் சேவ்னா அது வந்து கரண்ட் பில் கம்மியாக வரும் இதில். ப்ளஸ் வந்து ஸ்பீட் ஜாஸ்தி கம்மி பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். எல்லா மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங் மட்டும் தான் இது, ஒன்லி ஃபார் ஸ்டிச்சிங். இது வந்து 22 வரும். இதுக்கு டேபிள் இருக்கா? இல்லை டேபிள் இருக்குது. டேபிள் ப்ளஸ் ஸ்டாண்ட் கூட தான் வரும். அந்த டேபிள் மட்டும்னா இந்த மாதிரி டேபிள் வரும். இந்த மாதிரி இன்க்ளூடிங் டேபிளோட தான் செட். இது அதில் சேம் ஓவர்லாக் டேபிள் இருக்குது. ஓவர்லாக் செட் வந்து இந்த மாதிரி வரும். அந்த 4 மாடல்ஸ் காமிச்சாங்கல்ல, அந்த 4 மாடல் காமிச்சாங்கல்ல, இதோட ஸ்டாண்ட் இதோட ஸ்டாண்டு. இது 4 த்ரெட் ஓவர்லாக் இங்கே இருக்கு பாருங்க. ஓகேங்கண்ணா. இது போக நீங்கள் வந்து சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாம், சர்வீஸ் அண்ட் சேல்ஸ் ரெண்டுமே இருக்குது. ஓகே ஓகே. கொரியர்ஸ் எல்லாமே அவைலபிள்? எல்லாமே பண்ணித்தரோம். கேஷ் ஆன் டெலிவரியும் புரியல. இங்கே வந்து கொரியர்ஸ்லாம் அவைலபிலிட்டி இருக்குது. கொரியர் வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமேல அவங்க வந்து கொரியர் பண்ணிப்பாங்க. இங்கே டேரெக்டாக வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கூகுள் பேவும் இருக்குது, ஃபோன்பே இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து கூகுள் பே எது நீங்கள் பண்ணிங்கனாலும் அவங்க வந்து கொரியர் பண்ணிவிடுவாங்க. வித்தின் 2 days 3 days வந்து உங்களுக்கு வந்து கொரியர் வந்து ரீச் ஆகிடும் உங்களுக்கு. இங்கே வந்து அது மட்டும் கிடையாது, மோட்டர்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே பாருங்கள், மிஷின் சம்மந்தப்பட்டது அத்தனையுமே இருக்குது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதோடு சேர்ந்து இதை நீங்கள் கொரியர் பண்ணிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட சேர்ந்து சிசர் இருக்குது, மிஷின் சம்மந்தப்பட்ட ஆயில் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு சேர்ந்து கொரியர் பண்ணிடுவாங்க. எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்குது, நம்ம இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ பார்த்தீங்களா? ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு இவ்வளோ தூரம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணதுக்கு. அதனால தான் நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படிங்கிறது தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதோட விசிட்டிங் கார்டு, இதோட டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே, இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். நான் அதில் பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டோட வீடியோ வந்து இருக்குது அப்படின்னா அந்த வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், அதுலேருந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.